சாப்பிட போகலாமா? ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். மேத்தி இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருந்தோம். இது கேரளா பேஸ்ட் ரெஸ்டாரண்ட். இங்கே போய் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறமா ரொம்ப நாளாக நம்ம ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம் போலேன்ற ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப மினிமலான மெனு தான். நான் மெனு கார்டுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். பட் டேஸ்ட் வேற லெவலாக இருந்துச்சு. சாப்பிட்டோன்னு பார்க்கலாமா? இஞ்சி புளி சிக்கன், பொரோட்டா பீஃப் கறி. இது வந்து ஒரு காம்போ மாதிரி வரும். உங்களுக்கு சிக்கன் கறியுமே இருக்குது, பீஃப் கறியுமே இருக்குது. நான் பீஃப் கறி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு பர்சன் தாராளமாக சாப்பிட்லாம். எக் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்கேன். பட் இது வந்து நம்ம ஊரில் சாப்பிட்ற அதே ஃபீல் இருந்துச்சு. நீங்களும் மியூனிக்கில் இருக்கீங்கன்னா மறக்காமல் மேத்தி ரெஸ்டாரண்ட்டை போய் விசிட் பண்ணி பாருங்கள். டோட்டல் பில் €36. For more videos, please subscribe. Bye.